ஹலோ கைஸ், இப்போ வந்து பப்ஜி கேம் ஏன் எடுக்கல 1 GB 2 GB ரேம் ஃபோனுக்கு வந்து பப்ஜி கேம் நிறைய பேர் ஃபோனுக்கு வந்து பப்ஜி மொபைல் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்ஸ்டால்னு காட்டும் நிறைய பேர்த்துக்கு. ஆனால் நாட் சப்போர்ட்டட்னு வரும். நிறைய பேர்த்துக்கு நாட் கம்பேட்டபிலிட்டின்னு வரும். அந்த ஃபோனுக்கு வந்து ஏன் இருக்க முடியுதுன்னா 1 GB 2 GB ரேம்னால தான் எடுக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் இந்த கேமுக்கு வந்து 3 GB ரேம் இருக்கணும். அட்லீஸ்ட் 3 GB ரேம் இருக்கணும். டென்சென்ட் கேம்ஸ் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிருக்காங்க. 3 GB 4 GB ரேம் கேம் ஃபோனுக்கு உள்ள கேம் மட்டும் எடுக்கும் அப்படின்னு சொல்லி ஹை கிராஃபிக்ஸ் போட்டிருக்காங்க. அதனால வந்து ஃபோன் கேம் எடுக்கல. ஆன்லைன் கேம் வேறு, நார்மலான கேம் கூட எடுத்துரும். ஆனால் ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ் இந்த மாதிரி கேம்லாம் வந்து 2 GB ரேம் 1 GB ரேம்க்கெலாம் எடுக்குது. ஆனால் அதெல்லாம் ஆன்லைன் இல்லை. இது வந்து ஆன்லைன் கேம்னால நமக்கு வந்து எடுக்க மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் 1 GB 2 GB ரேம்க்கு வந்து நிறையா பேர் எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணுறீங்க. நிறையா பேர் சர்ச் பண்ணி போடுறீங்க. அதுவும் இல்லாமல் இதில் போய் ஜெட் அச்சீவர்னு ஒன்று இருக்கும். அது போய் ஜெட் அச்சீவரில் ஏற்ற சொல்லி அதில் போய் ஃபைல்ஸை போட சொல்லி அவங்க கொடுக்குற லிங்க்கில் ஃபைல்ஸ் ஏற்ற சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட லிங்க்கு தான் போய் சேருது. ஏன் அந்த லிங்க் வந்து அது அவங்களோட வெப்சைட் வந்து அதை வந்து அவங்க நேம் போட்டு ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவங்களுக்கு காசு. ஸோ அதனால் அவங்க வெப்சைட் தான் போட்டிருக்காங்க. அதிகமாக நிறைய பேர் இப்படி தான் நிறைய வீடியோ பார்த்துட்டேன். எல்லா வீடியோவும் இப்படி தான் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி ஜெட் அச்சீவர்னு சொல்லி ஆப்பில் போய் எடிட் பண்ணி போட சொல்கிறாங்க. அந்த ஒரு கான்ஃபிக்னு ஒரு ஃபைல் இருக்கும் டென்சென்ட்டில். அதை போய் ஒரு எடிட் கொடுத்து அதில் போய் அந்த நிறைய ஃபைல்ஸை வந்து கிளியர் பண்ணிட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. வேறு ஒரு டென்சென்ட் கேமில் இருக்க கான்ஃபிக் அப்ளிகேஷனை அந்த மாதிரி நிறைய பண்ண சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு கேம் எடுக்க வைக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து கேம் ஃபோனுக்குள்ளே வந்து ரேம் காமிக்க மாட்டேங்கிறாங்க. 4 GB ரேம் இருக்கும். அது காமிக்காமல் அவங்க பாட்டு விளாண்டுருப்பாங்க எடுக்குதுன்னு சொல்லி. ஆனால் அது அவங்களோட 4 GB ரேமுக்கு மட்டும் தான் எடுக்கும். கேம் வந்து உருவாக்குனது வந்து 4 GB ரேம் 3 GB ரேம் அதுக்கு மட்டும் எடுக்கிற மாதிரி தான். 2 GB ரேம் 1 GB ரேமுக்கு எடுக்கலை. அதுக்கு பதில் தேவையில்லாமல் அதுவும் இல்லாமல் நிறைய பேர் ஏற்றி விளாட்றாங்க. ஒரு சில பேர் ஏற்றிருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து வெளியே விடல யூடியூப்பில் இப்படி ஏற்றினா ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு. அப்படின்னு கேம் ஒர்க் ஆகும் அப்படின்னு இருக்காச்சு தெரிஞ்சாலும் இது இந்த மாதிரி வீடியோ இருக்குது அப்படின்னாலும் இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எனக்கே சென்ட் பண்ணுங்கள், நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் ஆனால் ஒரு ஸ்மால் ஃபோனில் 1-2 பேர் விளாண்டு பார்த்துருக்கேன் இந்த கேமை ஏற்றி 1 GB ரேம் 2 GB ரேமில். ஆனால் வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து தான் 3 GB ரேமுக்கு மட்டும் தான் எடுக்கும். 4 GB ரேமுக்கு தான் எடுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த வேஸ்ட் ஆஃப் டைம் 1 GB 2 GB ரேமுக்கு வந்து கேம் ஏற்றி டைம் வேஸ்ட் பண்ணி அப்படியே கஷ்டப்பட்டு ஏற்றினாலும் ஃபோன் வந்து லேக் ஆகும், ரொம்ப ஹேங் ஆகும். உங்களுக்கு புரிய மாதிரி ரொம்ப ஸ்ட்ரக் ஆகி ஃபோனே லோட் ஆகாது. சம்டைம்ஸ் ஃபோனே வந்து ஆஃப் ஆயிரும், ஆன் ஆகாது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த கேமில் ஏற்றுறதுக்கு ஃப்ரீ ஃபயர்னு ஒன்று இருக்குது. கேமு ஃப்ரீ ஃபயர்னு அடித்தாலே வந்து இந்த கேமு கரீனா ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கேம் இருக்குது. இது வந்து பப்ஜி கேம் மாதிரியே தான், அப்படியே பப்ஜி கேம் மாதிரி இருக்குது. ஆனால் கிராஃபிக்ஸ் வேறு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரியே ஃப்ளைட்லேருந்து ஜம்ப் பண்ணுவாங்க. 100 மெம்பர்ஸ் வந்தோடனே டைம் முடிஞ்சோடனே கேம் ஏறும். அந்த மாதிரிலாம் அதே மாதிரி தான் வாய்ஸ்லாம் பேசிக்கலாம், 4 டீம் போட்டுக்கலாம், 100 மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஷூட் பண்ணணும். கிராஃபிக்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது கேம். இந்த கேம் சூப்பராக இருக்குது. இந்த கேம் இன்ஸ்டால் பண்ணி விளாண்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு இந்த கேம் ரிவ்யூ வேணால் சொல்லுங்கள், போடலாம். அதுவும் இல்லாமல் இந்த கேம் வந்து வேணால் இதில் அடங்க தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணி பப்ஜி கேம் இது பண்ணாதீங்க. ஃபயர் ஃப்ரீ வேணால் கேம் ஏற்றாதீங்க. பப்ஜி கேம் இது மட்டும் தான். ஆனால் யூடியூப்பில் எல்லாம் போய் எல்லா வீடியோவும் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா வீடியோவையும் ஏமாற்றிருக்காங்க. யாருமே உண்மை இல்லை. போட்டிருப்பாங்க எடுக்கும்னு சொல்லி, அதெல்லாம் வந்து 4 GB ரேம் இருக்கும் ஃபோனில், அதெல்லாம் எடுக்கும். ஏமாத்துறாங்க. அதனால் கேம் ஏற்றி வேஸ்ட். தேங்க்யூ கைஸ். உங்களுக்கு இந்த கேம் 1 GB 2 GB ரேமில் எடுக்குது, யாருக்காச்சும் சப்போர்ட் ஆச்சு, நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை டவுன்லோட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம். நிறைய பேர் ஏற்ற முடியாமல் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது ஏற்றினாலும் ஃபோன் ஹேங் ஆகும். உங்கள் ஃபோன் ஹேங் ஆகாட்டி சொல்லுங்கள், ஒர்க் ஆச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் உள்ள கேம் இருக்குது. பப்ஜி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணலாம். கமெண்ட்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் போட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம். தேங்க்யூ கைஸ்.
இந்த வீடியோ முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் தேவையில்லாமல் தேடிகிட்டு இருப்பாங்க கேம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் 1 GB ரேம் 2 GB ரேமுக்கு வந்து கேம் கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். யூடியூப்பில் எல்லாமே வீடியோ ஃபேக் வீடியோ. ஓகே guys, தேங்க்யூ.